ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நான் உங்க என்ஆர்பி அன்பன். நீங்க எல்லாரும் வீட்ல சேஃபா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சேஃபா இருக்கேன். இந்த வீடியோ பாத்தீங்கன்னா வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாவே இருக்கும். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா பொரசைவாக்கத்துல ஏசியன் ஏர்கன்ஸ் அப்படிதான் வந்திருக்கோம். இந்த வீடியோ பாத்தீங்கன்னா வந்து எனக்கு எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 பேர் வந்து நம்ம ப்ரோ போட்டிருப்பாங்க இந்த வீடியோ. அப்போ வந்து நம்மளும் இந்த வீடியோ நம்ம ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ப்ரோ ரொம்ப நாள் கான்டாக்ட் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு தான் எனக்கு கிடைச்சிருக்கு. நார்மலாக பாத்தீங்கன்னா நம்ம தீபாவளி துப்பாக்கி நிறைய சுட்டிருப்போம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஒரிஜினல் துப்பாக்கி ரேஞ்சு இருக்கு. ஆனா வந்து அது ஒரிஜினல் துப்பாக்கிலாம் இல்ல, லைசன்ஸ் தேவையில்லை இந்த துப்பாக்கி. அந்த ரேஞ்சில் எல்லா கண்ணும் நம்ம பார்க்க போறோம். எனக்கே வந்து செம ஆசையா இருக்கு. தூக்கி நம்மளும் ஒரு ஷூட் பண்ணோம், என்னென்ன டைப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கே பார்க்கறது செம எக்ஸைட்மெண்டா இருக்கு. அதனால தான் வந்திருக்கோம். கண்டிப்பா வந்து உங்களுக்கும் இந்த வீடியோ வந்து செம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், உங்களுக்கும் நல்லா பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம உள்ள போயிட்டு என்னென்ன கன்லாம் இருக்கு, குவாலிட்டி எப்படி, பிரைஸ் எப்படி, ஃபுல் டீடைல் நம்ம கேட்போம். எவ்வளவு நாள் தான் வந்து நம்மளும் வந்து பப்ஜிலேயே லூட் அடிக்குது. இன்னைக்கு கடவுள போயிட்டு ஏகப்பட்ட கண்ணை நம்ம லூட் அடிச்சு சிக்கன் டின்னர் வின் பண்றோம். ஓகே, வாங்க வீடியோல போலாமா? வந்து இந்த ஷாப் ஃபுல்லாவே வந்து நடத்திட்டு இருக்காரு. இது ஃபுல்லா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போது நம்ம ப்ரோ தான். நம்ம ப்ரோ கிட்டே பேசுவோம். வணக்கம் ப்ரோ, சொல்லுங்க உங்க பேர் சொல்லுங்க, நம்ம ஷாப்பை பத்தி சொல்லுங்க. என்னோட நேம் வந்து அஸ்வின். நம்ம ஷாப் நேம் வந்து ஏசியன் ஏர்கன். நான் பிசினஸ் வந்து 6 years ஆகுது. 6 years ஆகுது. ஆமா, பட் இது வந்து எங்க ஃபேமிலி பிசினஸ். நான் 4th ஜெனரேஷன் இந்த பிசினஸ்ல வந்து நீங்க ஃபேமிலியாவே பண்ணிட்டு இருக்கீங்க. ஆமா, என்னோட கிரேட் கிராண்ட் ஃபாதர்ல இருந்து இந்த பிசினஸ்ல இருக்கோம். இப்போ இங்க என்ன ப்ரோ ஸ்பெஷல் இருக்கு? எங்களோட ஷாப்பே வந்து அப்பாவோட கடை வச்சு பார்க்கறதா தான் இருக்கு. அதெல்லாம் வந்து ஃபயர் ஆர்ம்ஸ், ரியல் கன்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. லைசென்ஸ் வேணும். ஆமா, அதெல்லாம் லைசென்ஸ் வேணும். இந்த கடையை பொறுத்த வரைக்கும் லைசென்ஸ் தேவையில்லை. இதெல்லாம் பியூர்லி ஸ்போர்ட்ஸ் கேட்டகரி. ஸோ எந்த ட்ரைனிங் ஏதாவது எடுக்கணும் அந்த மாதிரி. ஆமா, ட்ரைனிங் எடுக்கணும், வந்து ஸ்போர்ட்ஸ்க்கு போகணும். எடுத்தோடனே நீங்கள் வந்து கிளப்புக்கு போயிட்டு அதெல்லாம் லேக்ஸாக நீங்கள் செலவு பண்ணி நீங்கள் அந்த வெப்பன்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த கிட்ஸுக்கு பிகினர்ஸு எதுவாக இருந்தாலும் ஒரு 8 years 7 yearsலேருந்து இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி கிட்ஸ்லேருந்து அடல்ட்ஸ் வரைக்கும் அவங்களுடைய பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கன், இது வந்து ஹாபி கன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. யாரை வேணாலும் ஈஸியாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 months தான் இருக்கும் ப்ரோ. ஒரு 4 மாதமாக வந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். வீடியோ வேணும்னு. ஏன்னா பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரிட்டர்ன் கேட்கும்போது வாங்க நெக்ஸ்ட் வீக் எடுக்கலாம்னு சொன்னார். அடுத்த இதுவே பார்த்தீங்கன்னா வந்து கொரோனா இஷ்யூ வந்துருச்சு. அதுக்கப்புறம் அவரை ஃபாலோ பண்ணி ஒரு வழியாக இப்போ பிடிச்சாச்சு ப்ரோவை. இன்னைக்கு வந்து ஃபுல்லாக வந்து கண்ணை கவர் பண்ணுவோம். என் கையிலே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கன்று இருக்கு. செம்ம ஃபீல் வருது கையில் பிடிக்கும் போது. நாமளும் நம்ம தீபாவளி கன்லாம் எடுத்துருப்போம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேற லெவலில் இருக்கு, அந்த ஒரு ஃபீல் இருக்கு. அதை ப்ரோ கிட்ட கேட்கும்போது பார்த்தீங்கன்னா இது ஒன்றுமே இல்லை ப்ரோ, இது ஒரு பேசிக் கன்னுன்றாரு. வாங்க நம்ம உள்ள போயிட்டு எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணி பார்ப்போம். சரி, அவங்க ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது என்ன ரூல்ஸ் பிரகாரம் இந்த கன்ஸுக்குலாம் வந்து ஏர்கனுக்கு லைசன்ஸ் கிடையாது, நான் தெளிவாக சொல்லிடுறேன். இந்த ஏர்கன்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய கேலிபர்ஸ் இருக்கு. இப்போ நம்ம ஷாப்ல விற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து 177 கேலிபர் ஏர் ரைஃபிள்ஸ் அண்ட் ஏர் பிஸ்டல்ஸ். ஸோ இது பாருங்க, இவ்வளோ தான் இதோடைய சைஸ், இவ்வளோ தான் இருக்கும். ஸோ இந்த ஏர் பெல்லட்ஸ் போடுற மாதிரி இது வந்து 177 கேலிபர். இந்த கேலிபருக்கு மட்டும் தான் நம்மளுக்கு லைசன்ஸ் வந்து தேவை கிடையாது. ரெண்டாவது வந்து நம்ம வந்து ஆத்தரைஸ்டு, கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு நம்ம வந்து ஷோரூம் இது லைசன்ஸ் வாங்கி ரொம்ப ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் என்ன பொருள் வாங்குறீங்கனாலும் எல்லாமே வந்து ப்ராப்பராக ஜிஎஸ்டி டேக்ஸ் இன்வாய்ஸ் எல்லாமே கொடுப்போம். கஸ்டமர் வந்து ஒரு ஐடி ப்ரூஃப் கம்பல்சரி கொடுக்கணும். 50,000க்கு மேலே போகிறதெல்லாம் வந்து கம்பல்சரி பேன் கார்டு வந்து கொடுக்கணும். த்ரூ அவுட் இந்தியா ஃபுல்லாக நம்ம டெலிவரி பண்ணுறோம். பேக்கிங் எல்லாமே பக்காவாக இருக்கும். டெலிவரி வந்து தரீங்க. ஆமாம், மெயினாக வந்து இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரும் டெலிவரி தான் எதிர்பார்ப்பாங்க. கண்டிப்பாக வந்து அந்த ஆப்ஷன் இருக்குது. டெலிவரி எப்படி ப்ரோ, எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது? ஒன்றும் இல்லை ப்ரோ, ஃபஸ்ட்டு கஸ்டமருடைய ரிக்குவயர்மெண்ட்டு அவங்க எனக்கு ஃபோன் பண்ணணும். ஃபோன் பண்ணி அவங்களுக்கு என்ன பர்பஸ், எதுக்காக இந்த ஏர்கன் பார்க்குறாங்க, அந்த பர்பஸுக்கு ஏற்ற மாதிரி நிறைய இதில் கேட்டகரிஸ் இருக்குது. ஸோ அந்த கேட்டகரிஸில் ஒன்றா வந்து நம்ம வந்து காட்டிடுவேன். ஸோ காட்டிட்டு அவங்க எந்த வாட்ஸ்அப் மூலியமாகவே வந்து நான் அனுப்புவேன். இல்லாட்டி எனக்கு
ஃபோன் பண்ணணும் ஃபர்ஸ்ட்டு, வாட்ஸ்அப் ஆர் மெயில் எதுவாக இருந்தாலும் நான் அவங்க கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நான் அனுப்பிடுவேன். நான் ப்ரைஸும் வந்து நான் மென்ஷன் பண்ணி நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். இது எது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் சார், இது எது உங்களுக்கு குவாலிட்டி கம்மியாக இருக்குன்னா குவாலிட்டி கம்மியாக இருக்கும் தெளிவாக சொல்லிடுவேன். சார் இது வந்து இதோட ஒரு கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா இது கண்டிப்பாக கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்கும் நான் ஓப்பனாக சொல்லியே நான் கொடுத்துருவேன். நான் நல்லா இருக்கிற கண்ணு நல்ல கண்ணாக சொல்லி ஓப்பனாக சொல்லிடுவேன். அதான் ஃப்ராங்காக நான் சொல்லிடுவேன். அது ப்ராடக்ட் என்ன, அதோடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன யாருமே ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. ஸோ நான் அதை தெளிவாக சொல்லி கொடுத்துருவேன். இப்போ இந்த கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த வாரண்டி கேரண்டிலாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி இந்த கண்ணுக்கும் இருக்கா? ஒரு சில கண்ணுக்கு மட்டும் தான் சார் இருக்குது. அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏர்கன்ஸ் எந்த ஒரு மேனுஃபேக்சரும் அவ்வளோ சீக்கிரம் வாரண்டி கேரண்டிலாம் கொடுக்கறது இல்லை. பட் நம்ம ஷாப்புக்கு வரும்போதே வந்து நாங்கள் ப்ராப்பராக செக் பண்ணி அதுக்கப்புறமா தான் நம்ம ஷோகேஸில் வைப்போம். கஸ்டமர்கிட்ட வந்து கொடுக்கும்போது நான் தான் ஓனர், நான் 1க்கு 2 தடவை வந்து பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து ஸ்டாஃப் கிட்ட சொல்லிவிடுவேன். நானும் பர்சனலாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பேக்கிங் பண்ணி கொடுப்பேன். ஈவன் கன்னு மட்டும் இல்லை, பெல்லட்ஸ்லேருந்து ஆக்சசரிஸு எந்த இதுவாக இருந்தாலும் ரிப்பேர் கூட நீங்கள் தூரத்தில் இருக்கீங்க, வெளியூரில் இருக்கீங்க, வர முடியாது, நீங்கள் வந்து பேக் பண்ணி எனக்கு கொரியர் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா நான் ரிப்பேர் பண்ணி திருப்பி நான் உங்களுக்கே கொடுத்துருவேன். பட் கன்று நம்ம கடையில் வாங்கினதாக இருக்கணும். அது சர்வீஸ் ஏதாவது ப்ராப்ளம் நீங்களே சர்வீஸ் கண்டிப்பாக பண்ணலாம். சில கன்னில் பண்ண முடியும், சில கன்னில் பண்ண முடியாது. பட் நான் விற்கும் போதே சொல்லி கொடுத்துருவேன். சரி, ஓகே ப்ரோ. நம்ம ப்ராடக்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் இந்தியன் மேக் ஏர் பிஸ்டலுங்க. இப்போது இதில் நிறைய கேட்டகரிஸ் இருக்கும். எல்லா மாடல்ஸ்லேயுமே நமக்கு எவ்ரி மந்த் மாறிக்கிட்டே இருக்கும் வெரைட்டிஸு. ஆஸ் ஆஃப் நோ வந்து இப்போ நல்லா ட்ரெண்டில் போயிட்டுருக்கிறது வந்து இந்த மாதிரி பிளாங்கா ஏர் பிஸ்டல் தான். இது எப்படி ப்ரோ, இது இந்தியன் இதுவா? இது இந்தியன் மேக்கு தான் இது எல்லாமே. இப்போ இது எப்படின்னா இதுவும் ஸ்ப்ரிங்கில் தான் ஒர்க் ஆகும். பட் வந்து இதில் பால்ஸும் போட்டுக்கலாம் அண்ட் பெல்லட்ஸும் போட்டுக்கலாம். 18 ஷாட் வந்து பால்ஸ் போட்டு ஷூட் பண்ண முடியும். அண்ட் பெல்லட்ஸும் இதுலேயே வந்து நீங்கள் போட்டுக்கலாம் பெல்லட்ஸு. இது பார்க்க ரியலிஸ்டிக்காக இருக்கிற ஒரே கன்று இந்தியன் மேக்கில் இந்த மாதிரி தான். மித்த எல்லா கன்னும் இந்த மாதிரி இருக்கும். இது வந்து பேசிக் கன். இது இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 2500 வரும் உங்களுக்கு. இப்போ இந்த ப்ரைஸில் இது போயிட்டு இருக்குது. அண்ட் இப்போ இந்த ரேட் பார்த்தீங்கன்னா வந்து 2500. ஆனால் இதே இதுதான் இந்த குண்டு இல்லை, அது பெல்லட் பிபிஸ் கிடையாது. இந்த பெல்லட்ஸ் போடணும் இதுக்கெல்லாம். இது வந்து பெல்லட்ஸ் அண்ட் பிபிஸ் ரெண்டுமே போட்டுக்கலாம். அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து நம்ம 6500 வந்து இது எம்ஆர்பி. நம்ம கம்பெனியில் வந்து ஆஃபர் என்னன்னா 5500க்கு வந்து நம்ம செல் பண்ணிட்டு இருக்கோம். இது இந்த கண்ணை எப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த லிவரை வந்து நீங்கள் அமுக்குனீங்கன்னா ஓப்பன் ஆகும். இது புல் பண்ணிவிட்டு தென் ஹோல்ட் அண்ட் புஷ், அவ்வளோதான். இப்போது இது பண்ணிங்கன்னா இங்கே ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகும்போது இங்கே மேலே வந்து பிபிஸ் போடலாம், கீழே வந்து பெல்லட்ஸ் போட்டுக்கலாம். பிபிஸ் வந்து 18 ஷாட்ஸ் பிபிஸ் கண்டினியூஸாக நீங்கள் போட்டுக்கலாம். ஈச் அண்ட் எவ்ரி டைம் இந்த லிவர் மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணணும். ஃபுல் மெட்டல் இது. ஸோ இது பிடிச்சி பாருங்க 1 kg வரும். இது நல்லா சாலிடாக இருக்கும். செம்ம வெயிட்டாக இருக்குது பிடிக்கிறதுக்கு, செம்மையாக இருக்குது இந்த கண்ணு. நம்ம நெக்ஸ்ட் கண்ணு பார்ப்போம். நல்லா அக்யூரேசி இருக்கும் உங்களுக்கு. அண்ட் இப்போ பிஸ்டலில் வந்து இந்த 2 மாடல்ஸ் வந்து ஆஸ் ஆஃப்லாம் இருக்குது. கஸ்டமர் வரும்போது அப்பப்போ நிறைய புதுசாக வரும். பட் இப்போ ட்ரெண்டில் வந்து பிளாங்காக இந்த ஏர் பிஸ்டல் இருக்குது, நல்லா போயிட்டு இருக்குது. நிறையா வந்து பீசஸ் இருக்குது. இது வந்து 500 rupees அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. ஒரு 500 குவான்டிட்டி. பேலட்ஸ்லாம் எவ்வளோ வரும்? அது டிபெண்ட்ஸ் ஆன் தி ப்ராடக்ட். அது கன்னை பொறுத்து பெல்லட்ஸோடைய குவாலிட்டி எல்லாமே மாறும். இந்த பிஸ்டலுக்கு வந்து நீங்கள் இந்த ஹோல்ஸ்டரும் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். பிளாங்காவுடைய கம்பெனிலே தான் இது. 300 rupees வரும் இந்த ஹோல்ஸ்டரு. ஸ்டைலிஷாக நீங்கள் வந்து கேரி பண்ணிக்கலாம். இது வந்து இது ஹோல்ஸ்டரு. பட் இதை வந்து நீங்கள் இடுப்பில் வச்சுட்டு நீங்கள் போகக்கூடாது. கண்டிப்பாக இது வந்து சும்மா நம்ம ஜாலிக்கு வீட்டில் வச்சுக்கலாம். போலீஸ் வந்து பிடிச்சிருவாங்க. அது வந்து அஃபென்சிவ். அது நீங்கள் இதை கேரி பண்ணும்போது எப்போவுமே டப்பாவில் போட்டு பேக்கில் வச்சு தான் எடுத்துகிட்டு போகணும். ஓப்பனாக வெளியில் நீங்கள் எடுத்துகிட்டு போகவே கூடாது. பப்ளிக் பிளேஸில் வெளியே எடுக்கவே கூடாது. உங்கள் ஓன் ப்ரிமிசஸில் மட்டும் தான் இது யூஸ் பண்ணணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஏர் பிஸ்டல்ஸ் அண்ட் ஏர் ரிவால்வர்ஸ். இது வந்து ரியல் கன் கிடையாது. இது பார்க்க தான் ரியல் கன் மாதிரி இருக்கும். நிறைய மூவிஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து பியூர் 177 கேலிபர் ஏர் பிஸ்டல். இது வந்து ஒவ்வொரு கேட்டகரியும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. சிலதுக்கு வந்து பால்ஸ் போட முடியும், சிலதுக்கு வந்து பெல்லட்ஸ் போட முடியும். அண்ட் பால்ஸ் போடுற கன்னை வந்து நான் உங்களுக்கு ரொம்ப சேஃபு. தெரியாமல் வந்து இது இதெல்லாம் மேலே பட்டுருச்சுன்னா கூட உங்களுக்கு அவ்வளோ இன்ஜுரி ஆகாது இது. ஸோ நீங்கள் என்ன மாதிரி வந்து உங்களுக்கு ட்ரைனிங் பண்ணுறீங்களோ அது மாதிரி எடுத்துக்கிடுங்க. பால்ஸ் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பர் ஆஃப் ஷாட்ஸ் அதிகமாக வரும். உங்களுக்கு 20 ஷாட்ஸு 15 ஷாட்ஸு அந்த மாதிரி வந்து ஷூட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி கன்ஸ்லாம் வந்து ரேர் உங்களுக்கு வர்றது. ஸோ இந்த மாதிரி இம்போர்ட்டட் ஏர் பிஸ்டல்ஸ் வந்து ஒவ்வொரு கன் ஒவ்வொரு மாதிரி மெக்கானிசம் இருக்கும். நான் சும்மா ஒரு கேட்டகரிக்கோசரம் நான் உங்களுக்கு சாம்பிள் ஒரு 2 கன்று காட்டுறேன். நான் இந்த மாதிரி நிறைய இருக்குது, அப்பப்போ வரும் போகும் இல்லைங்களா. ஸோ இது வந்து மேகசினு. இதில் வந்து நம்ம 20 ஷாட்ஸ் வந்து பிபிஸ் போட்டுக்கலாம். 20 போட்டுக்கலாம். ஆமாம், 20 ஷாட்ஸ்.
அண்ட் போட்டுட்டு இதில் வந்து ஓப்பன் பண்ணி இங்கே வந்து CO2 கேப்சூல்ஸ் வந்து இதில் வந்து போடணும். இதுதான் வந்து இந்த கேப்சூல். இந்த கேப்சூல் போட்டிங்கன்னா 50 ஷாட்ஸுக்கு வந்து உங்களுக்கு இதில் வந்து கேஸ் வரும். ஸோ 50 ஷாட்டுக்கு நீங்கள் லோடே பண்ண தேவையில்லை. ஸோ இது எதுக்காகனா இப்போ நம்ம இந்தியன் மேக்கில் ஒவ்வொரு தடவை நீங்கள் இழுத்து இப்படி பண்ணீங்க, இல்லை பிரேக் பேரில் மடக்கி சுட்டீங்க, இது எதுவுமே இல்லை. நீங்கள் லோட் பண்ணிங்கன்னா ஜஸ்ட்டு அப்படியே ஷூட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதாவது அந்த கேஸ் அந்த இது போட்டோம்னா நம்ம மல்டி ஷாட்ஸ் அப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்கலாம். 20 ஷாட் நீங்கள் வந்து லோடே பண்ண தேவையில்லை. இது வந்து ப்ளோபேக் ஸ்லைடு, இது மெட்டல் ஸ்லைடு. சில கன்ஸில் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இப்படி பின்னாடி போயிட்டு வரும், சில கன்ஸில் வந்து போகாது. இந்த கன்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தானாக போயிட்டு வராது. பட் சில கன்ஸ் இருக்குது, இப்படி ஷூட் பண்ணிங்கன்னா அப்படியே இப்படி ப்ளோபேக் ஆகி உங்களுக்கு இப்படி வரும் ஈச் அண்ட் எவ்ரி ஷாட்டுக்குமே. ஸோ ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறும் உங்களுக்கு. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவால்வர், இதுவும் ரொம்ப ஃபேமஸாக போகும், நிறைய மூவிஸ்லலாம் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா புல்லட் ஷெல்ஸ் மாதிரி வரும். இது ஒரிஜினல் புல்லட் கிடையாது, சும்மா ஷெல்லு தான் இது. இது உள்ள நீங்கள் பெல்லட்ஸ் போடுவீங்க, பெல்லட்ஸ் போட்டு நம்ம ஷூட் பண்ணி. ஸோ இதுலேயும் நீங்கள் கேஸ் போட்டால் தான் வரும். இது மல்டி ஷாட்ஸ்னாலே கேஸ் தான். இந்த கேப்சூல் உள்ளே போட்டுட்டு நீங்கள் த்ரெட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்க்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து 45,000 48,000 அந்த மாதிரி ஸ்டார்டிங் வரும். பட் குவாலிட்டி பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. பார்க்கும்போதே செம்மையாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மெட்டல் ஃபுல் மெட்டலு பார்க்கும்போது ஒரு செம்ம கிளாஸாக இருக்கு பாருங்களேன். அந்த பழைய கன்று மாதிரி இருக்கு லுக்கே. ஒரு கன்னும் பார்த்தீங்கன்னா நல்லா செம்ம வெயிட்டாக இருக்குது. கன்று பிடிச்சி சுடுறதுக்கே ஒரு ட்ரைனிங் வேணும் போல இருக்குது. சரி, இப்போ நம்ம பிஸ்டல் கேட்டகரி முடிஞ்சிருச்சு. நான் ரைஃபிளில் அதே மாதிரி இந்தியன் அண்ட் இம்போர்ட்டட் வந்து காமிச்சிடுறேன் உங்களுக்கு. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஏர் ரைஃபிள் வேற லெவலில் இருக்கு, குடிக்கிறதுக்கே செம்மையாக இருக்கு. இதோட ஃபுல் டீடைல் வந்து நம்ம ப்ரோ கிட்ட கேட்போம். சொல்லுங்க ப்ரோ. ப்ரோ, இது வந்து இந்தியன் மேக் ஏர் ரைஃபிள். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே எல்லா கன்ஸ் மாதிரியும் இதுவும் 177 கேலிபர் தான், சேம் அதே பெல்லட்ஸ் தான் போட போகிறீங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு இது 30 மீட்டர்ஸ் உங்களுக்கு கவரேஜ் இருக்கும் தாராளமாக. இது இந்தியன் மேக் ஏர் ரைஃபிள் சீனியர் மாடல்ஸ். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்கும். 7,500 6,500 அதுலேருந்து ஸ்டார்டிங்கு. ஒரு 10,000க்கு மேலே போச்சுன்னா இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், அக்யூரேசி நல்லா இருக்கும், பர்ஃபார்மன்ஸ். இப்போ இந்த அந்த மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பலூன்லாம் சொல்கிறாங்கல்ல, அது வந்து இந்த மாதிரி அதே கேட்டகரியே வேறு. அது வந்து ஏர் கன், இது வந்து ஏர் ரைஃபிள். ஏர் ரைஃபிள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேரல் இருக்கு இல்லைங்களா, இந்த பேரல் உள்ள ரைஃபிளிங் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ப்ராப்பரான ஏர் ரைஃபிள். அது வந்து ஏர் கன் வந்து வழுக்கையாக இருக்கும், எதுவுமே இருக்காது இதில். அதில் அந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணுவாங்க. இது எப்படி யூஸ் பண்ணணும்னா, நம்ம இது வந்து ஃபஸ்ட்டு வந்து டேப் பண்ணலாம். இங்கே இப்படி டேப் பண்ணிவிட்டு இப்படி வச்சு ஒரேயில் இருக்கணும், இழுத்துட்டு. ஸோ இதில் பெல்லட்ஸ், இதில் நீங்கள் பெல்லட்ஸ் போட்டுருவீங்க. பெல்லட்ஸ் போட்டுட்டு அங்கே பாருங்க, சேம் இதுவும் அதே தான். ஆமாம், இது பேசிக்கு. இதில் நிறைய கேட்டகரிஸ் இருக்குது, இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து எவ்ரி மந்த் வந்து மாடல்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும். இது வந்து பேசிக்காக நான் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு கேட்டகரி தான் காட்டுறேன். ஏன்னா நம்மகிட்ட வெரைட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு கவர் பண்ண சாம்பிள் தான். ஆமாம், இந்த கேட்டகரிஸ் இந்த யூஸ் பண்ணிக்கலாம் ட்ரைனிங்க்கு அப்படின்னு. பிஸ்டல் வந்து 10 மீட்டர்ஸ் போகும், ரைஃபிள் வந்து மினிமம் 30 to 50 60 மீட்டர்ஸ் போகும் இந்தியன் மேக் பொறுத்த வரைக்கும். இது வந்து இம்போர்ட்டட் ஏர் ரைஃபிள். இது வந்து ஸ்பானிஷ் கம்பெனியோட இது கேமோலே இது வந்து லேட்டஸ்ட்டு மாடல் இது. ஸோ இதில் வந்து 10 ஷாட்ஸ் மேக்சின் இருக்கும். ஏர் ரைஃபிள்லேயே மேக்சின் வச்சா மாதிரி கன்று இது. சைட்ஸும் இருக்கும், ஸ்கோப்பும் வேணும்னா உங்களுக்கு ப்ரொவிஷன் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து சைலன்சர் பேரல். இது உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து விஸ்பர் பேரல்னு சொல்லுவாங்க, கேமோடைய பேட்டன்டட் மெட்டீரியல் இது எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோடிங் ரொம்ப ஈஸி. அண்ட் ஈச் அண்ட் எவ்ரி டைம் ஜஸ்ட் நீங்கள் இப்படி 1 செகண்ட் லோட் பண்ணி நீங்கள் க்ளோஸ் பண்ணிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக லோட் ஆகிடும். இது வந்து நியர்லி வந்து 150 மீட்டர்ஸ் இருந்து இது கவரேஜ் இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 70,000 அந்த மாதிரி வரும் இது. பட் 65,000லேருந்து இம்போர்ட்டட் வந்து எக்ஸலண்ட்டாக கிடைக்கும். இது அதுலேயே ரொம்ப டாப் மோஸ்ட் மாடல் இது. இந்த கன்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேக்சினை ஜஸ்ட்டு இப்படி எடுத்துடலாம் ஈஸியாக. இதில் வந்து 10 ஷாட்ஸோட பெல்லட்ஸ் வந்து போட்டுக்கலாம், 177 கேலிபர். நான் இப்போ பெல்லட்ஸ் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதில் நான் 4 பெல்லட்ஸ் போட்டிருக்கேன். இதில் நம்பர் காட்டிட்டு பாருங்கள், 4 பெல்லட்ஸ் போட்டிருக்கேன்ட்டு தெளிவாக காமிச்சிடும் உங்களுக்கு மேகசினில் எவ்வளோ இருக்குன்ட்டு. நீங்கள் அப்படியே எடுத்து இதில் இன்சர்ட் பண்ணிடுறோம், அவ்வளோதான், சிம்பிள். அவ்வளோதான், லோடிங் இவ்வளோதான். லோடிங் முடிஞ்சிச்சு. இது பாருங்கள், இது லோடிங் வந்து இவ்வளோ தான், அவ்வளோதான் லோடிங். 1 செகண்ட் தான் ஆகும் உங்களுக்கு. ஆமாம், ஜஸ்ட் காக் தான் பண்ணுவீங்க, அவ்வளோதான். ப்ரோ தயவால இந்த கன்னை நம்ம ஷூட் பண்ணி பார்க்க போகிறோம். ஆமாம், ட்ரிகர் அமுக்காதீங்க, ஃபஸ்ட்டு எய்ம் பாருங்கள். எஸ், அப்புறம் ஸ்லோவாக அடிங்க.
ஆக்சுவலாக வந்து ஆமாம் அடிச்சு ஷாக் இது ஓரளவு நம்ம அடிச்சிருக்கோம்ல. ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வர சவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இரும்பு ஷீட் வச்சுருக்கேன், அதில் வந்து தான் வந்து பெல்லட் அடிக்கிற சவுண்ட் வருது உங்களுக்கு. கன்ல இருந்து சவுண்ட் வரல உங்களுக்கு, கன்ல இருந்து சவுண்டே வராது. நான் கன்ல இருந்து தான் வருது. இல்லை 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 இல்லை, கன்ல இருந்து சவுண்டே வராது, அங்கே இரும்பு ஷீட் வச்சிருக்கோம். ஓ, நான் தான் நினைச்சேன் இந்த சைலன்சர் போட்டுருக்கீங்க, ஆனால் கன்ல இருந்து சவுண்ட் இப்படி வருதுன்னு. ஆமாம், வராது, சவுண்டே வராது உங்களுக்கு. இது பாருங்க, எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த இடத்துல பின்னாடி ஷீட் இருக்கு இல்லையா? ஆமாம் ஆமாம். இப்போ பாருங்க, இப்போ அந்த ஷீட் மாற்றிட்டேன், இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து அந்த கண்ணீர்னு கேட்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம், அது ஏன்னா அங்கே பின்னாடி வந்து திக்கு ஷீட் வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து மிருகம் அட்டையோ இல்லைனா டேமேஜ் ஆகிட்டு இருக்கோம், சேவர்லாம் டேமேஜ் ஆகும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் அந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நீங்கள் இந்த மாதிரி பெல்லட் பாக்ஸு, பெல்லட் ட்ராப் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அங்கே இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி பெல்லட் ட்ராப் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுலேயே டார்கெட் ஷீட் வச்சு நீங்கள் ஷூட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மினி ஏர் ரைஃபிள், இது ஃபார் ஸ்பெஷலி மேட் ஃபார் கிட்ஸு. ஒரு 7 இயர்ஸ் 8 இயர்ஸ், அதில் வந்து ஒரு 12 to 13 இயர்ஸ் அந்த ஏஜ்லேயே வந்து யூஸ் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே அதே மாதிரி தான் ஜி, இது பிரேக் பேரல் தான். ஃபஸ்ட்டு வந்து தட்டிடணும், ஜஸ்ட்டு காக்கு, அப்புறம் அந்த பெல்லட்ஸ் போட்டுடுறோம். பெல்லட்ஸ் போட்டுட்டு க்ளோஸ், ஷூட், அவ்வளோதான். இதெல்லாம் 5500 6500. இது வந்து 55. இது இப்போ முடிவு போகுது, இதோட இன்னும் அட்வான்ஸ்டு வருது. அப்படி வரும்போது கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாகும். ஆமாம் ஆமாம், ஸ்லைட்டாக டிஃப்ரென்ஸ் இருக்கும். நான் சொல்கிற ப்ரைஸ் எல்லாமே இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி ப்ராப்பராக பில்லு போட்டு தான் வந்து நம்ம கொடுக்குறது. சார் இது வந்து இம்போர்ட்டட் தான், இதுவும் இம்போர்ட்டட்லேயே வந்து மிட் ரேஞ்ச். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட் லிவர் மாடலு. இது வந்து 35,000 rupees வரும். இது 75 மீட்டர் போகும் உங்களுக்கு. நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்கும் இந்த வுட் ஸ்டாக்கு. இது வந்து யூரோப்பியன் பீச் வுட்டு. இந்த பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், இப்போ செம்ம ஃபினிஷிங்காக இருக்குது. நல்லா அப்படியே தொடும்போது அந்த ஃபீல் தெரியுது. ஆமாம், சூப்பராக இருக்குது. ஃபைபர் ஆப்டிக்ஸு, சைட் லிவர் இப்படி நார்மலாக பிரேக் பேரல் மாதிரி கிடையாது. இது வந்து இப்படி ஓப்பன் பண்ணுவீங்க, நான் காட்டுறேன் இதோடைய ஆப்ரேஷனு. இது ஜஸ்ட் இப்படி ஓப்பன் பண்ணி அப்படி. இது வந்து ரொம்ப ரேர் உங்களுக்கு. இந்த மாதிரி கன்ஸ் வந்து உங்களுக்கு இந்தியன் மேக்லலாம் தயாரிக்கவே மாட்டாங்க. இம்போர்ட்டட்லேயே ரொம்ப கம்மியான கன்ஸ் தான் வரும் இது, இல்லைங்களா? அவ்வளோதான். இது நம்ம கிட்ட ஸ்டாக் நிறைய இருக்கு. ஆமாங்க, பிடிச்சிருந்தா வந்து ப்ரோ கான்டாக்ட் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, டெலிவரியும் பண்ணி கொடுத்துருவாரு. ஆனால் உங்களுக்கு டீட்டெயிலே அனுப்பிச்சி விடுங்க. டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் இன்னைக்கு ஆர்டர் பண்ணேன்னா ஒரு 3 days வந்துடும் எனக்கு. இல்லை 3 daysல டிஸ்பேச் பண்ணுவோம். ஆமாம் ஆமாம், ஏன்னா உங்களுக்கு முன்னாடி நிறைய ஆர்டர்ஸ் இருக்கும். நான் பக்காவாக பேக் ஒரு 1 week ஆகிடுமா? ஆமாம், ஒரு 1 weekல உங்கள் கையில் இருக்கிற மாதிரி நான் பார்த்துக்குவேன் நான். ஏன்னா நம்ம சும்மா ஏனும் தானும் பேக் பண்ண முடியாது. இதெல்லாம் ரொம்ப வந்து ப்ரிசிஷனான ப்ராடக்ட்ஸு, ரொம்ப பக்காவாக பேக் பண்ணுறதுக்கே எனக்கு ரொம்ப டைம் எடுக்கும் உங்களுக்கு. ஆனால் ப்ராடக்ட் பக்காவாக பண்ணி பக்காவாக பில்லு அட்டாச் பண்ணி உங்கள் ஐடி ப்ரூஃப்லாம் போட்டு உங்களுக்கு கொரியரில் உங்கள் வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சி விட்டுடலாம். அவ்வளோதான். தமிழ்நாடு ஃபுல்லாக சூப்பராக வந்து டெலிவரி பண்ணலாம், இந்தியா ஃபுல்லாகவும் பண்ணலாம். ஸ்பெஷலி தமிழ்நாடு ஈஸி எனக்கு ரொம்ப. ஒரு 2-3 நாள்லேயும் உங்கள் கைக்கு வந்துடும். இது வந்து பெல்லட் ட்ராப் பாக்ஸ். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு ஏர் ரைஃபிள் வச்சுருக்கீங்க, நீங்கள் வந்து எங்கே வேணால் நீங்கள் ஷூட் பண்ண முடியாது. நீங்கள் மொட்டை மாடியில் அது மாதிரி ஷூட் பண்ணோம் அப்படின்னா இதிலே வந்து 2 ஹோல்ஸ் இருக்குது. ஸோ எங்கே ஆன் இருக்கும் அங்கேயே ஜஸ்ட்டு நீங்கள் அப்படியே மாட்டி விட்டீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு ரேஞ்ச் ஆகிடுது. நீங்கள் அப்படியே இங்கே டார்கெட் ஷீட்டில் ஷூட் பண்ணலாம். ஈச் அண்ட் எவ்ரி ஷீட்டில் இங்கே உள்ளே கலெக்ட் ஆகிடும். எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி நியூ ஷீட் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ பார்த்தது எல்லாமே வந்து ஜஸ்ட்டு சாம்பிள்ஸ் தான். நான் உங்களுக்கு என்னென்ன கேட்டகரி இருக்குது, அது என்ன ரூல்ஸு, அது மட்டும் தான் நான் உங்களுக்கு ஜஸ்ட்டு காமிச்சிருக்கேன். இது இல்லாமல் நிறைய வெரைட்டிஸ் புதுசாக வந்துகிட்டே இருக்கும் நம்மளுக்கு. ஸோ கஸ்டமர் நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி பிடிச்சிருக்கோ, உங்கள் ரெக்குயர்மெண்ட், உங்கள் பர்பஸ் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு உங்கள் பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி தெளிவாக அவங்களுக்கு எது நல்லா பெஸ்ட்டாக இருக்கும் கைட் பண்ணி உங்களுக்கு ப்ராடக்ட் வந்து பெஸ்ட்டாக கொடுப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக இந்த வீடியோ முடிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருந்திருக்கும். உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா நம்ம ப்ரோவை கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வெளியூரில் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பக்காவே டெலிவரி பண்ணி கொடுத்துருவாரு. ப்ரைஸும் சரி பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுப்பாங்க. இந்த ஷாப்போட லொக்கேஷனு, அவரோட ஃபோன் நம்பர் எல்லாத்தையும் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய் பாய்.